Hi viewers, welcome to channel Madrasi. Let's make life easier together by cooking, eating, crafting, exploring and learning things. So don't forget to subscribe with us for regular updates. Today we have something interesting in our kitchen. It's not going to be only recipe, it's going to be a review along with the recipe. Yeah, the review is a soup maker and it's from India's leading brand Wonder Chef. Yeah, when you say the name Wonder Chef, we automatically remember our India's pride, Master Chef, Padma Shri, legend, what all you can say, you can call him our chef Sanjeev Kapoor, and his brand is this Wonder Chef. It's a 1-liter soup maker. Thank you Wonder Chef for sending this product to our kitchen. Now let's unbox the product. Wow, so we got a manual here. So this is the warranty card. It's 2-year, we have warranty for almost 2 years. So okay, now let's take our soup maker. Wow. So the power cord, we have only two parts, a soup maker and a power cord, and this is a power cord. Yeah, it's a lengthier one. I would prefer that if it is lengthier more than this, it would be very easier to use. So now the soup maker, it's a 1-liter soup maker, so you have a handle here. Now let's peel the plastic wrapper. We have a few more settings, and this soup maker holds almost 1 liter, and you have 3 predefined settings. One is the smooth for making smooth soup, and chunky for preparing chunky soup. This mode is for preparing juice blend, and this mode is for blending the ingredients what we add in the soup maker. So this is not only a soup maker, you could make fresh fruit and or vegetable juices. You can also prepare lassi using this one, and using the blend option you could make smoothies also. So I would say that it's not only a soup maker, also a juicer, a blender and everything. So it's very easy and comfortable for travel also. So it's very compact, you can take it while travel also. The only button you should choose here is start and stop, the same button for starting and stopping the process. So the mode, here are the 4 modes, and the minimum and maximum indications are here. This is the minimum and this is the maximum. So now let's open the soup maker. You have only one single blade. Be careful while you are handling the blade, because the blade would be very sharp. The jug and the blade is made up of stainless steel, and it heats up to 800 watts, and the motor power is 140 watts. You can make a soup in just 20 minutes time, and it serves almost 3 sizable portions, so it's best for a nuclear family. Moreover, you add all your ingredients, select the mode and start button. It's fully automatic, and your soup will be ready in just 20 minutes time. When the soup is done, the soup maker beeps for 60 seconds and then it gets switched off automatically. So before first use, we need to wash the jar. You can also wash the blade. All these portions should be wiped with a wet cloth, and it should not be washed with the water. Be careful while you are washing the jug also. You should not pour water here or in this socket area. Once you finish making soup, pour little water, cover with the lid. The mode, select blend option and run the soup maker for 20 seconds. Then pour the water. After that, you could wash the jug, and the outer portion of the jug and the lid should be wiped only with a wet cloth. Now let's see how to prepare a smooth pumpkin soup using this Wonder Chef soup maker. Ingredients for preparing this smooth pumpkin soup:
Onions and garlic, I have finely chopped them. Pumpkin, I have peeled and roughly chopped them. This is vegetable stock. Cumin powder and pepper powder. Butter, fresh cream, salt. For the recipe of vegetable stock, I have shared the recipe of chicken stock in the description box. Instead of chicken, replace it with all the desired vegetables. Now let's start preparing the soup. Remove the lid. Add pumpkin, onion and garlic, cumin powder and pepper powder, salt, pour the stock, butter. Look, we have filled it above the minimum level and it's within the maximum level. Now let's start preparing the soup. Even if the quantity is above the maximum level, when you start making the soup, when it tries to overflow, the machine indicates that it's overflow with a beep sound and then it switches off automatically. Later you could remove the lid and remove few quantity of the soup and again you can start preparing the soup. Now cover the lid. Switch on the unit. Let's select the mode. We need a smooth soup, so we are selecting the smooth mode. If you select chunky mode, you get the pieces of pumpkin as such, do not get blended. So that is the difference between the smooth and the chunky mode. Press the start button and start preparing the soup. Look here, this indicates that it takes 19 minutes for getting the soup ready. So when the soup is in process, make sure not to touch the jar. Since the jar is made of stainless steel, it would be very hot. Make sure not to handle the soup maker with wet hands to avoid the risk of shock. Look, the timer is counting down. Now your soup will be ready in another 16 minutes. Now the vegetables are boiled and it's getting blended. Now our soup is done. Look, we are getting the buzzer like this. So after 60 seconds, see, now it has switched off automatically. Now switch off the main and let's check out the consistency of the soup. Be careful while you are lifting the lid. Now let's open the lid and check the consistency of the soup. Look, we are getting a super good aroma from the soup and it's very hot also. Remove the cord from the socket. Now transfer the soup to the bowl. Check the consistency, it's very smooth. Drizzle little cream over the soup. Pumpkin soup is ready to serve. Additional benefit in this soup maker is you need to clean only the jar and you have to rinse only the blade here. If you are preparing soup using a pressure cooker or any vessel, you need to clean the pressure cooker, vessel and the spoon that you are using for cooking. Later for blending, you need to use a blender and there will be too many items for cleaning. So this soup maker is perfect for saving the water. Price of the soup maker is 8000 rupees and it's worth it. Order this soup maker online through wonderchef.in website. Stay tuned with us for few more soup recipes using this wonderchef soup maker. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ரெசிபி மட்டும் இல்லாம ரெசிபியோட சேர்ந்து ஒரு ரிவ்யூவும் பார்க்க போறோம்.
என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, சூப் மேக்கர் தான், 1 லிட்டர் சூப் மேக்கர். இது எந்த ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து ஒன் ஆஃப் த லீடிங் கிச்சன் அப்ளையன்ஸ் பிராண்டு வண்டர் செஃப்லேருந்து தான். வண்டர் செஃப்னாலே ஞாபகம் வருது, இந்தியாவோட ஐகான் சொல்லலாம், பத்மஸ்ரீ சொல்லலாம், மாஸ்டர் செஃப்னு சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய அடிக்கிட்டே போகலாம். நம்ம செஃப் சஞ்சீவ் கபூரோட பிராண்டு தாங்க இது. இவ்வாங்க நம்ம வந்து சூப் மேக்கரை எடுக்கலாம். மேனுவல் இருக்கு பாத்தீங்கன்னா, எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து மேனுவல் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இது கூட வாரண்டி கார்டு, வாரண்டி பாத்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்கு. இந்த சூப் மேக்கர் பாத்தீங்கன்னா, 1 லிட்டர் சூப் நீங்க வந்து பண்ணலாம், வெறும் 20 நிமிஷம் போதும் நீங்க சூப் பண்றதுக்கு. இந்த சூப் மேக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தான், வெறும் 20 நிமிஷம் நீங்கள் வந்து சூப் செஞ்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாம் இருக்குது மேலேயே. இதுதான் ஸ்டார்ட் ஸ்டாப், ரெண்டுக்குமே இதே பட்டன் தான் நீங்கள் அழுத்தணும். ஸ்மூத், அதாவது உங்களுக்கு நல்லா நைஸாக சூப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்மூத் மோடை செலக்ட் பண்ணணும். சங்கினா கொஞ்சம் வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சங்கி மோடு. சூப் மேக்கர்னு மட்டும் இல்லாமல் இதில் ஜூஸ் கூட பண்ணலாம். இதுதான் ஜூஸ் மோடு. ஜூஸ் மோடில் பார்த்தீங்கன்னா சூடாலாம் ஆகாது, வெறும் ஜூஸ் நம்மளுக்கு ஜூஸ் அரைச்சி கொடுத்துரும். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணிக்கலாம். அது போக லஸ்ஸி கூட பண்ணலாம். பிளெண்ட் ஆப்ஷன், இந்த பிளெண்டு மோடை எடுத்துனீங்க அப்படின்னா ஸ்மூத்திஸ் வந்து எந்த ஸ்மூத்தி வேணுமோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா குறைன்னு வந்து பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் பிளெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ரெசிபிக்கு வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணி சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மினிமம் இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதனால் இந்த அளவுக்குள்ளேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் அப்படிங்கிறதுனால 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரே டைம் 20 நிமிஷத்தில் சூப் ரெடி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இது கூட பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. பவர் கார்டு வந்து ஓரளவுக்கு நல்ல நீளமாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம சூப் மேக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹேண்டில் தூக்கிட்டு இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த சூப் மேக்கரோட ஜக்கும் சரி, இந்த பிளேடும் சரி, ஸ்டெயின்ஸ்லெஸ் ஸ்டீலில் தான் செஞ்சுருக்காங்க. ஒரே ஒரு பிளேடு மட்டும்தான் நமக்கு இருக்குது. இந்த சூப் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மோடு அழுத்திட்டு உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நாட் அழுத்திட்டு நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும், 20 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து சூப் ரெடி ஆயிரும். சூப் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 60 செகண்ட் வந்து உங்களுக்கு பீப் சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் இந்த சூப் மேக்கர் ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிரும். இது வந்து ரொம்ப சின்னதாக அந்த மாதிரி குட்டியாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் போகும்போது அப்படியே இப்படி கையில் தூக்கிட்டு போயிடலாம். ஜூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், சூப் பண்ணணுனாலும் பண்ணிக்கலாம், ஸ்மூத்தி ரெடி பண்ணணுனாலும் பிளெண்ட் மோடில் போட்டு நீங்கள் ஸ்மூத்தி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வந்து பூசணிக்காய் வச்சு ஒரு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறதுனால உள்ள அந்த ஜாரெல்லாம் அலசிக்கணும். வெளியே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அலசக்கூடாது, லைட்டாக வந்து ஈரமான துணினா சொத சொதனி ஈரமாக இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு வெட் கிளாத்தை வச்சு தொடச்சிக்கலாம் வெளியெல்லாம். ஜக்கை அலசும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலையும் சரி, இந்த சாக்கெட் ஏரியாலையும் சரி அலசக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். சூப் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மோடில் போய் பிளெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு 20 செகண்ட் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா போதும், க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா ஜக்கில் இருக்கிற தண்ணியை கொட்டிட்டு உள்ளே மட்டும் நல்லா அலசி விட்டுட்டு வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டு இங்கெல்லாம் வந்து ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பூசணிக்காய் வச்சு நல்ல ஸ்மூத்தான ஒரு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்மூத் மோடில் வச்சு ஸ்மூத்தான பூசணிக்காய் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். மஞ்சள் பூசணி பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பொடுசு பொடுசாக நறுக்கியிருக்கேன், நீங்கள் பெருசாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் ஸ்டாக், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், வெண்ணெய், உப்பு, ஃப்ரெஷ் க்ரீம். வெஜிடபிள் ஸ்டாக்கோட ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சிக்கன் ஸ்டாக் செஞ்சுருக்கேன், அதோட ரெசிபியை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் தேவையோ அதை சேர்த்துக்கலாம் நீங்கள் அந்த ரெசிப்பியில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப் செய்ய ஆரம்பிக்கலாம். மொதல் வந்து லிட்டை எடுத்துக்கலாம். ஜக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நறுக்கி வச்சுருக்கிற பூசணிக்காய், வெங்காயம், பூண்டு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு,
அது கூட நம்ம வச்சிருந்த வெஜிடபிள் ஸ்டாக் அது கூட வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் லெவலுக்கு மேலே கொஞ்சம் மேலே இருக்குது, மேக்ஸிமம் லெவலுக்கு கொஞ்சம் கீழே இருக்குது. மேக்ஸிமம் லெவலுக்கு கரெக்டாக தான் வைக்கணும். சூப் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அப்படியே வெளியே வழியிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சூப் வந்து செஞ்சிட்ருக்கும் போதே அதுவே மிஷின் வந்து ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து லிட்டை வந்து மூடிக்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து நைஸாக சூப் வேணும் அப்படிங்கிறதுனால ஸ்மூத் மோடு செலக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து சங்கி மோடை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற பூசணிக்காயெலாம் அப்படியே வந்து அந்த வெந்து எல்லாம் ரெடி ஆயிரும். ஆனால் அந்த பூசணிக்காய் வந்து அதே சைஸில் தான் வெளியே வரும். நம்ம ஸ்மூத் மோடு அழுத்துறதுனால காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி இந்த சூப் கொடுத்துரும். அதுக்காக தான் நம்ம ஸ்மூத் மோடு செலக்ட் பண்ணுறோம். இப்போ வந்து ஸ்டார்ட் பட்டன் அழுத்தினா சூப் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடும். பத்தொம்பது நிமிஷம் ஆகும் இந்த சூப் ரெடி ஆகுறதுக்கு அப்படிங்கிறது தான் காமிக்குது நமக்கு. சூப் வந்து செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஜாரை தொடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜார் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் செஞ்சுருக்கிறதுனால இது வந்து நல்லா சூடாக இருக்கும். அதே மாதிரி ஈரக்கை வச்சும் தொடக்கூடாது. பாருங்க டைமர் வந்து கம்மி ஆயிடுச்சு, இன்னும் 16 நிமிஷத்தில் உங்கள் சூப் ரெடி ஆயிரும். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ பாருங்க சூப் வந்து அரைச்சிட்டு இருக்குது பேஸ்டா. பஸ்ஸர் சவுண்ட் வந்தது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 60 செகண்ட் பீப் பண்ணிட்டு நின்றுச்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காவே ஆஃப் ஆயிடுச்சு. மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு சூப் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மூடிய திறந்து சூப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த வயரை வந்து கழட்டிக்கலாம். இப்போ சூப்பை வந்து பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சமாக க்ரீம் சேர்த்துக்கலாம் சூப் மேலே. இந்த சூப் மேக்கரில் 20 நிமிஷத்தில் சூப் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குக்கர்லேயோ கடாயிலையோ செஞ்சீங்க அப்படின்னா முதல் அதில் செய்யணும், அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இங்கே வந்து அப்படி கிடையாது, ஒரே சூப் மேக்கர் மட்டும்தான். இந்த ஜாரு, இந்த பிளேடு, இந்த ரெண்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ தண்ணியும் வந்து நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது, சேவ் பண்ணலாம் இந்த சூப் மேக்கரை யூஸ் பண்ணி. இந்த சூப் மேக்கர் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா wonderchef.in சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வண்டர் செஃப் சூப் மேக்கரை வச்சு இன்னும் நிறையா விதவிதமான ரெசிபிஸ் நம்ம சேனலில் வரும். அது வரைக்கும் காத்துருங்க. Do like and subscribe with us for more videos.